பிறந்த குழந்தைய 2 நாட்கள் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைக்கு ஒரு செவி உணர்வு பரிசோதனை செய்துவிட வேண்டும். அது காதொலி வீச்சு, ஆட்டோ அக்கோஸ்டிக் எமிஷன் பரிசோதனை என்று சொல்லப்படுவது. மிக மிக எளிமையான ஒரு பரிசோதனை முறை. ஒரு சில நொடிகள் தான் தேவைப்படும். ஸோ அந்த நொடிகளுக்குள் நம்ம குழந்தையுடைய காது கேட்கும் தன்மை எந்த நிலையில் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து விடலாம். ஸோ அங்கே அந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகிற குழந்தைகளை நம்ம விட்டு விடலாம். ஏன்னா அது 20 to 30 டெசிபல், நான் ஒளியழுக சொன்னேன் இல்லையா, அதுக்கு கீழே உணரும் தன்மை உள்ளவர்கள் என்று அர்த்தம். அந்த டெஸ்ட்டில் அவங்க பாஸ் பண்ணவில்லை என்றால் அடுத்த டெஸ்ட்டு 1 மாதத்திற்குள் செய்துவிட வேண்டும். அதில் ஏதாவது நம்ம மிதம், லேசானது, கடுமை ஏதாவது நம்ம கண்டுபிடித்தோம் என்றால் அதற்குரிய சிகிச்சை முறைகளை 3ஆம் மாதத்திலேயே நாம் ஆரம்பித்துவிட வேண்டும்.